Hey guys, welcome back to our channel Daywithsugarboo. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நோக்கியோட 105 4th எடிஷனோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபோனை ஃபியூச்சர் ஃபோன் கூட சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்ட் கைஸ், பாக்ஸோட மேலே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ இருக்கும். அண்ட் லெஃப்ட் சைடில் நோக்கியா 105 டியூவல் சிம் 4th எடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸோட பின்னாடி பார்த்தீங்கன்னா இமேஜஸ் ப்ளஸ் பாக்ஸில் என்ன இருக்கும் அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் காமிச்சிருக்காங்க. அண்ட் கைஸ், பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு 1 by 1 பார்த்துடலாம். ஃபோன் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபோனு கவரில் போட்டு தான் வரும். அண்டு என்னென்னு ஃபீல் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. நம்ம ஆண்ட்ராய்ட் ஃபோன்லாம் யூஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. அப்புறம் ஒரு சார்ஜர் ஒன்று இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. சார்ஜரோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 5 வோல்ட்டு 550 மில்லி ஆம்ஸ்க்கான கெப்பாசிட்டி தான் இது. அண்டு நோக்கியாவோட அவங்க ஓனாகவே. அப்புறம் கைஸ், பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பேட்ரி இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரிமூவல் பேட்ரி, ஸோ தனியாகவே கொடுத்துருக்காங்க. இதை நாம் தான் அசம்பிள் பண்ணிக்கணும். இதனோட எம்ஏஹெச் பார்த்தீங்கன்னா 800 எம்ஏஹெச் கொடுத்துருக்காங்க. இதனோட ஸ்டாண்ட் பை வந்து 18.2 டேஸ்ன்னு சொல்லிட்டு பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பாக்ஸ்க்குள்ளே ஒரு குயிக் கைடு வந்து இருக்குது. குயிக் கைடில் வந்து மொபைல் எப்படி பூட்டப் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறதுலாம் இருக்கும், படித்து தெரிஞ்சுக்கலாம். மொபைலோட பேக் கவர் கழட்டிட்டு பேட்ரி இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இன்க்ளூட் பண்ணிவிட்டு பூட்டப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். நீங்கள் பேக் கவர் கழட்டினோடனே டியூவல் சிம்க்கான போர்ட் இருக்கும். அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா மைக்ரோ யூஎஸ்பி போர்ட், தென் எல்இடி ஃப்ளாஷ் லைட், தென் 3.5mm ஜாக்கான போர்ட் இருக்குது. நீங்கள் இந்த இதில் வந்து 3.5mm ஜாக்கோட ஹெட்செட் போட்டுட்டு நீங்கள் கால்ஸ் பண்ணிக்கலாம், எஃப்எம் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒயர்லெஸ் எஃப்எம் கிடையாது. ஸோ நீங்கள் ஹெட்செட் யூஸ் பண்ணி தான் நீங்கள் எஃப்எம் ஆன் பண்ணவே முடியும். தென் நம்ம சிம் இல்லாமல் பேட்ரி போட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சுவிட்ச் ஆன் பண்ண உடனே ஒரு டோன் வருங்க. இந்த டோன் யாருக்கெல்லாம் ஃபேவரட்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த சவுண்டுக்காக தாங்க இதுக்கு முன்னாடி அடிக்டாக இருந்தோம். இப்போ எங்கே இருக்குன்னே தெரியாமல் போயிடுச்சு. என்ன பண்ணுறது? அப்புறம் மொபைலோட செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா கிளாக்கு, டேட் செட்டிங்லாம் பண்ணிடலாம். அதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போது மெனுவில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஓரளவு பார்த்துடலாம். மெசஞ்சரு, டயலு, ஃபோன் புக்கு, கிளாக்கு, அலாரமு, ஃப்ளாஷ் லைட்டு, எஃப்எம் ரேடியோ. அப்புறம் இது வந்து கேம்ஸ் வந்து நிறைய இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னேக் கேம் மட்டும்தான் ஃப்ரீயாக இருந்துச்சு. மற்றதெல்லாம் பை பண்ணுற மாதிரி காமிச்சிது. இதுக்கு முன்னாடி ஒரு சிங்கிள் சிம் ஃபோன் ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா இந்த நைட்ரோ ரேசிங்கு, ஒரு சில ஷூட்டிங் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. ஆனால் இதில் பார்க்கும்போது எல்லாம் பெய்ட் பண்ணுற மாதிரி கேட்குது. 30 ருபீஸு இல்லைனா ஃபுல் கேம் பை அந்த மாதிரி தான் காமிச்சிருந்தது. இது பாருங்கள், ஸ்னேக் வந்து ஒர்க் ஆகுது, இது பிரச்சனை இல்லை. அப்புறம் வெளியே வந்த உடனே இன்னொரு கேம், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா டூடில் ஜம்ப்பு. இது வந்து ரேசிங் அட்டாக். இது பாருங்கள், ஃப்ரீ ட்ரையல் தான் ஒர்க் பண்ண முடியுமா இதில். அப்புறம் பைன்னு வந்துடுது மாதிரி காமிச்சிது. இது டூடில் ஜம்ப், இதுவும் வந்து ஃப்ரீ ட்ரையல் தான், 3 ட்ரையல் தான் காமிச்சிருக்காங்க. தென் பார்த்தீங்கன்னா டெட்ரியோஸ், அப்புறம் ஏர் ஸ்ட்ரைக், இதுவும் பை ஃபுல் கேம் வந்துடுச்சு. இது வந்து 5 ட்ரையல் கேம்ஸ் வந்து விளையாடலாம். இது வந்து ஸ்கை கிஃப்ட்டு. இது பார்த்திங்கன்னா அந்த கிஃப்ட்டு வந்து வரும், அதை நம்ம இப்போ கேஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் இது நைட்ரோ ரேசிங். இது வந்து கிளாசிக் ரேசி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அது. நிஞ்சா. ஓகே, இதுவும் 5 ட்ரையல் ரேஸ் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய பை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன் தான் அப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஓகே ஃபைன். இப்போது ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணிடலாம். ஃப்ளாஷ் லைட் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு போதுமானதாக இருக்குது. நம்ம ஸ்மார்ட் ஃபோன் அளவுக்குலாம் எதிர்பார்க்க முடியாது. இது ஓரளவு ஓகே.
மொபைலோட ஃபிசிக்கலாக பார்க்கும்போது மைக்ரோஃபோன் வந்து கீழே கொடுத்துருந்தாங்க. இது ஒரு மைக் தான் இருக்கும். தென் பட்டன்ஸ் பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்மூத்தாகவே இருந்ததுங்க. உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன். ஸோ அவ்வளோதான் காய்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.